இளன்ஸ் நெஸ்ட் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10 ரூபா கடையோட கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். இது பார்ட் 2. இதில் தான் அந்த 10 ரூபா திங்ஸ் பற்றி எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜிம்கி மாடல். இது வந்து த்ரெட் ஒர்க்கில் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா கலர்ஸ்லையுமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம எல்லா ட்ரெஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஸ்டோனும் வச்சு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது 10 ரூபா தான். அடுத்து இந்த தோடெல்லாம் பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாமே 10 ரூபா தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு, குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. 10 ருபீஸ் கேட்டாப்பில் இருந்தது. இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்க தோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அதிகமான ப்ரைஸ் தான். இந்த பொருள் எல்லாமே 10 ரூபா தான். குங்குமம் வச்சுருந்தாங்க, ஐடெக்ஸ் பொட்டு, அதுவும் தோடு தான். இது வந்து பார்த்திங்கன்னா காஜல், அப்புறம் ஐப்ரோ பென்சில், லிப்ஸ்டிக்ஸு, இது எல்லாமே 10 ரூபாய்க்கு வச்சுருந்தாங்க. அந்த பொட்டு 10 ரூபா தான். நெயில் பாலிஷ் ரிமூவர், அப்புறம் வந்துட்டு ரோஸ் வாட்டர், இந்த நெயில் பாலிஷ்லாம் 10 ரூபா தான். அப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் 10 ரூபா தான். அப்புறம் ஹேர் பின்ஸ், அப்புறம் இந்த ஸ்பாஞ்ச் வந்து மேக்கப் ஸ்பாஞ்ச் வந்து 12 ருபீஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த மருதாணி, இந்த பாசி, எல்லாமே பாசி வந்து ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. அடுத்தது இந்த செயின், அப்புறம் நெக்லஸ் டைப்பில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து 10 ருபீஸில் இருந்தே இருக்குது. இந்த கிளிப்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே 10 ருபீஸ் தான். ஸ்டோன் வச்சது, அதுக்கப்புறம் கலர் கலராக குட்டி குட்டி பீட்ஸ் வச்ச மாதிரியெல்லாம் இருந்தது. எல்லாமே 10 ருபீஸ் தான். இந்த சொடக் பின், அப்புறம் இந்த கேட்ச் கிளிப்பு எல்லாமே வந்துட்டு, இந்த கேட்ச் கிளிப் வந்து 12 ருபீஸ். சொடக் பின்லாம் வந்துட்டு 10 ருபீஸில் இருந்தே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேண்டு, நிறைய கேட்ச் கிளிப் இருந்தது. இது வந்து குட்டி குழந்தைங்களுக்கு வந்து அச்சு போட்டு வைப்பாங்களா, அதெல்லாம் 10 ருபீஸ் தான். நிறைய இருந்தது. இது பார்த்திங்கன்னா குட்டி குழந்தைங்களுக்கு ஜடைக்கு மாட்டுறது. இது வந்து கேட்ச் கிளிப்லேயே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அடுத்து இது வந்து சொடக் பின். இதுவும் வந்துட்டு ஃப்ளாரு ஸ்டோன்லாம் வச்ச மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது குவாலிட்டி. இது வந்து 12 ருபீஸ். சூப்பராக இருந்தது இதோட குவாலிட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பு, இது வந்து 10 ரூபா தான். எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ கிளிப்ஸ் இருக்குன்னு. சூப்பராக இருந்தது எல்லாமே. அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு இந்த கேட்ச் கிளிப் தான் நிறைய வெரைட்டி இருந்தது. இது பார்த்திங்கன்னா பின்னாடி ஜடையில் மட்டும்லாம் இது 12 ருபீஸ் தான். இது 12 ருபீஸில் ஒரு கேட்ச் கிளிப் வெரைட்டி தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்டர் கிளிப்பு. இந்த கிளிப்ஸ் எல்லாமே 10 ருபீஸ் தான். இது பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டு 25 ருபீஸு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேர் பேண்டு நல்லா இருந்தது. இதுவும் வந்துட்டு 10 ருபீஸ்லேருந்தே இருக்குது. இந்த ஹேர் பேண்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நல்லா எல்லா கலர்ஸ்லையுமே நமக்கு கிடைக்குது. நம்ம எல்லா ட்ரெஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ பின்னு எல்லாமே இருக்குங்க. இந்த கிளிப்லாம் பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் தான். 10 ருபீஸ்க்கு எவ்வளோ ஒர்க் வச்ச ஒரு பேண்டுன்னு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த குங்குமம்லாம் 10 ரூபா தான். அடுத்து இந்த வளையல் எல்லாமே 10 ரூபா தான். இந்த பாசியெல்லாம் வந்துட்டு 10 ருபீஸில் இருந்தே நமக்கு கிடைக்கிது. 10 ருபீஸ்லேருந்து 60 ருபீஸ் வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது குவாலிட்டி. இந்த பாசி பார்த்திங்கன்னா எல்லா கலர்லேயுமே இருக்குது. நம்ம
எல்லா ட்ரெஸ்ஸுமே குழந்தைங்களுக்கு போட்டுக்கலாம். இந்த வளையல் எல்லாம் 10 ரூபா தான். இந்த பொட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 12 ரூபா. 2 பாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸு, பின்னாடி ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பொட்டு வந்து பார்த்திங்கன்னா 12 ரூபா. எல்லா சைஸ்லையுமே நமக்கு கிடைக்குது. அப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் 10 ரூபா தான். இந்த கண்ணாடி எல்லாம் பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். இந்த பொருள் எல்லாமே 10 ரூபா தான். ரொம்ப நல்லா இருந்தது. சீப்பு, அப்புறம் இந்த இது எல்லாமே இந்த ப்ராடக்ட்லாம் 10 ரூபா தான். இந்த ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு 10 ரூபா தான். அந்த சீப்பு எல்லாமே 10 ரூபா தான். 10 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி எல்லா பொருளுமே இருக்குது. இந்த பட்ஸ்லாம் வந்துட்டு எல்லாமே ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. ஆனால் 10 ருபீஸில் இருந்துருக்கு. கீ செயின்ஸும் வந்து 10 ருபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கப் பார்த்திங்கன்னா 25 ருபீஸ் சம்திங் எவ்வளோ சொன்னாங்க, சரி எனக்கு தெரியல. இந்த பவுச்செல்லாம் பார்த்திங்கன்னா 10 ருபீஸ் தான். இந்த கப்பெல்லாம் பார்த்திங்கன்னா 15 ருபீஸு. பால்லாம் 10 ருபீஸ். அப்புறம் வந்துட்டு இந்த இதெல்லாம் 10 ரூபா தான். இது எல்லாமே 10 ரூபா தான். இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுற சொப்பு ஜாமான் எல்லாமே 10 ரூபா தான். இந்த கரண்டியெல்லாம் வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. இந்த பொருள் எல்லாமே நமக்கு 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ், 12 ருபீஸ். அந்த பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். இது எல்லாமே 10 ரூபா தான். இந்த ரோப்பு, அப்புறம் வந்துட்டு க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷு, இது எல்லாமே 10 ரூபா தான். குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா தான் இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோதான். 10 ரூபா அது மாடியில் முடிஞ்சிச்சு. இது கீழே வந்துட்டு இந்த செயின்லாம் வச்சுருக்குறாங்க. இதோட குவாலிட்டியெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த செயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா 30 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 30 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் இந்த செயின்ஸ்லாம் இருக்குது. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 1 கிராம் கோல்டு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா செயின். இது பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸு, குழந்தைங்களுக்கு விளையாடுற டாய்ஸு. அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் அந்த வளையல், மெட்டல் வளையல். இந்த மெட்டல் வளையல் பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் அவைலபிளாக இருக்குது, சில்வர் கலரில் இருக்குது, அப்புறம் பிளாக் கலர் மெட்டலில் இருக்குது. எல்லாமே நல்லா இருந்தது. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாட்ச் வந்து 50 ருபீஸில் இருந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது குவாலிட்டி. இந்த கடையோட டீட்டெயில்ஸ், அட்ரஸ்லாம் வந்துட்டு இந்த கடையில் ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணனே சொல்லுவாங்க, பாருங்கள். கடை பேர் வந்து தியானலிங்கா சூப்பர் பச்சை. இது வந்து நம்ம மேற்கு கோபுரத்துக்கு நேராக இருக்குது. தெற்கு கோபுரத்துக்கு நேராக இருக்குது. சரி, அவ்வளோதான். ஃபேன்சி, டாய்ஸு, கட்லரி எல்லாமே இருக்குது. 10 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட பர்ச்சேசிங் இருக்குது. செப்பல்லேருந்து எல்லாமே இருக்குது. பாருங்கள், 10 ருபீஸ்க்கு நமக்கு எவ்வளோ பொருள் கிடைக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன பொருள் இங்கே வாங்கினேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.